Om Namah Narayana. Welcome to my kitchen. I am Sri Saraswathi Kambar. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நான் மீன் ரோஸ்ட் பண்ண போறேன். அது எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிடலாம். நான் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்றேன். பெப்பர் பாத்தீங்கன்னா நான் ஒரு 1/4 ஸ்பூன் ஆட் பண்றேன். கடலை மாவு 1 ஸ்பூன். லெமன் பாத்தீங்கன்னா நான் ஒரு 1/2 லெமன் எடுத்துட்டேன். 1/2 லெமன் அப்படியே பிழிஞ்சு விட்டுறலாம். கரம் மசாலா இதுல ஒரு 1/2 ஸ்பூன். மஞ்சள்தூள் ஒரு 1/4 ஸ்பூன். மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன். இதெல்லாம் ஒண்ணா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமா 1 ஸ்பூன் அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு 1/2 ஸ்பூன். நான் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பீஸ்ல நம்ம எல்லாத்தையும் தடவிடலாம், அப்ளை பண்ணிடலாம். ஃபேன் காத்துல நல்லா 1 hour ஊற வைக்கலாம். நல்லா 1 மணி நேரம் ஃபேன் காத்துல காஞ்சிருச்சு. இப்போ நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். எண்ணெயில இந்த பீஸ் ஆட் பண்ணிடலாம். 6 நிமிஷம் இல்லைன்னா 5 நிமிஷம் நல்லா குக் ஆயிரும். மசாலாவும் சேர்ந்து குக் ஆயிரும். நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ இந்த பக்கம் நம்ம திருப்பிடலாம். மீனை இந்த பக்கம் திருப்பிடலாம். அதே மாதிரி இந்த மீனையும் நம்ம திருப்பிடலாம். இப்போ நான் 5 நிமிஷம் விட்டுருந்தேன். இந்த பக்கம் 5 நிமிஷம் விட்டுருந்தேன். இப்போ நல்லா குக் ஆயிடுச்சு. நம்ம ஃபிஷ் எடுத்துடலாம். ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மீன் ரோஸ்ட் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி நீங்கள் மீன் ரோஸ்ட்டை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து பெரியவங்களுக்கு குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் கொடுங்க. நீங்களும் விரும்பி சாப்பிடுங்க. இதே மெத்தடில் இதே ஸ்டைலில் இந்த மீன் ரோஸ்ட்டை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் வித்தியாசமான அழகான சமையலும் சந்திக்கலாம். வணக்கம்.